ஒவ்வொரு வருஷமும் 1.5 கோடி சுற்றுலா பயணிகள் இந்த லண்டன் நகருக்கு வருகை தர்றாங்க. இந்த நகர்ல இருக்கிற டாக்ஸி டிரைவர்களுக்கு சுமார் 50,000 சாலைகள் தெரியுமாம். டெல்லி, மும்பைல இருக்கிற இந்திய உணவகங்களை விட இந்த லண்டன் நகரத்துல இருக்கிற இந்திய உணவகங்களோட எண்ணிக்கை அதிகம். லண்டன்ல இருக்கிற சுரங்கப்பாதைகள் அதிகப்படியான காற்று மாசு உள்ள இடம். 40 நிமிஷத்துக்கு மேல் நடந்தா 2 சிகரெட் பிடிக்கிறதுக்கு சமம். 15ஆம் நூற்றாண்டுல பிளேக் நோய் தாக்கப்பட்டு சுமார் 2.5 கோடி மக்கள் இறந்து போயிருக்காங்க. பிறகு 2015க்கு பிறகுதான் லண்டன்ல மக்கள் தொகை அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த லண்டன் நகரத்துல அதிகமான கோடீஸ்வரர்கள் வாழ்ந்து வர்றாங்க. லண்டன் நகரத்துல இருக்கிற சுரங்கப்பாதையில சுமார் 50 லட்சத்துக்கும் மேற்பட்ட எலிகள் வாழ்ந்து வருது. 1952ல கிரேட் ஸ்மோக் என அழைக்கப்படுற ஒரு காற்று மாசு உருவாகியிருக்கு. ஒரு சில நாட்கள்லயே சுமார் 12,000க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்து போயிருக்காங்க. 1891ல பாரிஸ் ஈஃபில் டவர் போல லண்டன்ல கட்டியிருக்காங்க. எப்பவும் விழுந்துரும் என்ற சூழ்நிலையால 1907ல இடிச்சிட்டாங்க.